ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 14ல இருக்கிறோம். குணத்ரை விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள். இது வரைக்கும் நம்ம நிறைய தடவை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் பத்தி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்ல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து திருதராஷ்டிரர் வந்து தமோகுணத்திலும், துரியோதனன் ரஜோகுணத்திலும், அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனர் சத்துவகுணத்திலும் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு அந்த முக்குணங்களோட இயற்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். எதனால இன்னைக்கு நம்ம இந்த பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம்? 13வது சாப்டர்ல ஜட இயற்கை பத்தி பார்த்தோம். அப்புறம் கஷேத்ர, அதாவது சோல், ஆத்மா பத்தி பார்த்தோம், பரமாத்மா, இது எல்லாத்தையும் பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம அறிவு என்ன, ஞானம் என்ன, ஞேயம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம 13.22 ஸ்லோகால நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முக்குணங்களோட இயற்கை இது சோல் வந்து ஆத்மா வந்து சம்பந்தப்படும் பொழுது, முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது அது என்ன பண்ணுது? அது தன்னோட செயல்களை செய்ய ஆரம்பிக்குது. அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ண ஆரம்பிக்குது. அதனால செயல்கள் பண்றதுனால அதுக்கு கர்மம் வருது. அதனால பந்தத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம ஏன் இருக்கோம் அப்படின்னும் போது, ஆத்மா இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் பொழுது அதற்கான செயல்கள் அது செய்யும் பொழுது கர்மங்கள் விளையுது. அந்த கர்மத்தினால அது பந்தத்துல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்ப இந்த முக்குணங்கள் அப்படின்றத நம்ம இன்னும் ஆழ்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அத்தியாயம் 14ல பகவான் வந்து நமக்கு முக்குணங்களோட தாத்பரியத்தை பத்தி நமக்கு விளக்கமா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த சாப்டர் நம்ம பார்க்கலாம். முக்குணங்களோட அதிபதி பகவான், நம்ம முக்குணங்களுக்கு அடிமையா இருக்கோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, மங்களாச்சரண் சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் सह गण रघुनाथान्विदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सह गण ललिता श्री विशाखान्विदां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள் நம்ம பார்த்தோம். சேத்ர, அப்புறம் வந்து சேத்ரஜ்ஞ, இந்த விஷயங்கள்லாம் கேட்டாங்கன்னா ஞானம் என்ன, ஞேயம் என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டுருந்தேன். அதான் பிரகிருதி, இந்த மாதிரி 6 கேள்விகள் கேட்டாங்க. அது வந்து 13.1ல நம்ம பார்த்தோம். ஏத்தத் வேதித்து மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞ மற்றும் ஞானத்தின் விளக்கம் பகவான் வந்து 13.2 ஸ்லோகத்துல இருந்து 7 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். சேத்ரஜ்ஞ சாபிமாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள், அது வந்து 13.8ல இருந்து 12 வரைக்கும் நம்ம பார்த்தோம். மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக ஞேயம், அறிவின் பொருள் 13.13ல இருந்து 19 வரைக்கும் சர்வத
பாணி பாதம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம பார்த்தோம். பிரகிருதி புருஷ மற்றும் யூனியன் அதோட சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுதான் 13.20 26 வரைக்கும் காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அறிவின் பார்வை 13.27 35 வரைக்கும் சேத்ர சேத்ரஜ்ஞ யோரேவ மந்தரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். சரிங்களா? அப்ப 13வது சாப்டர்ன்றது ரொம்பவே விளக்கமான பிலாசபி நிறைய உள்ளது. அதுல பாத்தீங்கன்னா ஜட இயற்கையை பத்தி நம்ம பார்த்திருப்போம். அதான் சரீரம் சேத்ர அப்படின்ற விஷயத்த பார்த்திருப்போம். மகா தத்துவம் அதை நம்ம தெரிஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? 21 எலிமெண்ட்ஸால உருவானது இந்த ஜட இயற்கை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அது கூட நம்ம ஜீவாத்மாவை பத்தி பார்த்தோம். பரமாத்மாவோட நிலைப்பாடுகளை பார்த்தோம். அப்புறம் ஜீவாத்மா இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது பந்தப்படுது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அத்தியாயத்துல 14 அத்தியாயத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம சுருக்கம் பார்த்துலாம். குணங்களின் நிபந்தனை 14.1 14.9 வரைக்கும் இதம் ஞான முபாஸ்ரீத்ய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம பார்ப்போம். குணாதேசங்கள் செயல்களின் மற்றும் இறப்பு அது 14.10 14.18 வரைக்கும் யதா சத்வே பிரவருத்தேது அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக முறைகளை மாற்றுதல் 14.19 14.27 வரைக்கும் மாம்சையோ அவ்ய பிச்சாரணி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். இது எல்லாமே நம்ம ஸ்லோகங்களோட நம்ம விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். 14.1 ஓம் பரமாத்மனே நமः. அத சதுர்தசோ அத்தியாயः. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திமிதோ கதாः. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்கள் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். பக்குவம் அப்படின்றது என்ன? நம்ம ஆத்மா நம்ம பகவானுக்கான பக்தி சேவையில நம்ம ஈடுபட்டு பகவானை அடையணும் அப்படின்றதுதான் பக்குவமான நிலை இல்லைங்களா? செல்ஃப் ரியலைஸ்டு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பக்குவம் இல்லாத நிலைன்றது இந்த ஜட உலகத்துல இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு செயல்களை பண்ணி மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு அப்படின்ற சுழற்சிக்குள்ளார நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அது பக்குவம் இல்லாத நிலை. அப்போ முனிவர்கள் எல்லாரும் முனிவர்கள்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? அஷ்டாங்க யோகாவை முறைப்படி அவங்க ஃபாலோ பண்ணி பக்தி யோகத்துல அவங்க ஈடுபட்டிருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி முனிவர்கள்லாம் செய்ததுனால என்ன ஆகுறாங்க? உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எந்த நிலையில இருப்பாங்க? நம்ம சித்தமுனி அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பக்குவ நிலை. ஆமை தன் ஓட்டுக்குள்ளார தன் அவயங்களை அடக்கிக்குது. அதாவது இந்த ஜட உலகத்தோட சம்பந்தப்படாம, ஏன்னா இது நம்மளுக்கு என்ன தருது? துன்பத்தை தருது. அப்போ ஆமை எப்படி தன்னை பாதுகாக்கிறதுக்காக தன்னோட அவயத்துக்குள்ளார தன்னோட அங்கங்களை சுருக்கிக்குதோ, அந்த மாதிரி அவங்க இந்த ஜட இயற்கை முக்குணங்கள்ல இருந்து தன்னை என்ன பண்ணுவாங்க? ரொம்ப பாதுகாப்பா நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க? பக்தி சேவையில ஈடுபடுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். எதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம்? இப்ப பகவான் நமக்கு கொடுக்க போற இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.2 இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்யமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரளயேன வ்யதயந்தி ச. ஹரே கிருஷ்ணா. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பகவானோட நிலைப்பாடு என்ன? அவங்க இந்த முக்குணங்களுக்கு அதிபதி, இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் நம்மளும் இந்த பகவான் கொடுக்கிற இந்த ஞானத்தினால அதாவது முக்குணங்களோட தாத்பரியத்தை தெரிஞ்சு அதோட சம்பந்தப்படாம இருக்கும்போது அது நம்ம நிலை பெற்று, அதாவது டிட்டர்மினண்டா அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது ஒருவன் என்னுடைய சுய இயற்கை போன்றதான தெய்வீக இயற்கையை டிரான்சென்டென்டல்
நேச்சர் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், தெய்வீக இயற்கை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்மளும் ரினவுன்ஸ்டா இருப்போம், இந்த முக்குணங்களே நம்ம ரினவுன்ஸ்டு, அதாவது பற்றற்று இருப்போம். சரிங்களா? இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது யார் ஒருத்தவங்க இந்த நிலைப்பாடுல இருக்காங்களோ அவங்க படைப்பின் போது பிறப்பதும் இல்லை, அழிப்பின் போது தொல்லையுறுவதும் இல்லை. பகவான் வந்து கிரியேஷன் அனிகிலேஷன் பண்றாங்க இல்லைங்களா? இந்த ஜட உலகம் பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியில அவங்க வர்றதில்ல. எப்பயும் பகவானோட நித்தியமா அவங்க நிலை பெற்றிருக்காங்க கோலோகத்துல வைகுண்டத்துல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.4. सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्ति याः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीजप्रदः हरे कृष्णा. குந்தியின் மகனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நம்ம எல்லாரும் ஆத்மாக்கள் எல்லாரும் யாருக்கிட்ட இருந்து இருக்கோம்? பகவான் கிட்ட இருந்து. அப்போ பகவானே நமக்கு தந்தை, நானே விதையளிக்கும் தந்தை என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப நம்ம யாரோட சம்பந்தப்படுறோம்? ஜட இயற்கை, அதோட நம்ம சம்பந்தப்படுறோம். அதனால நமக்கு பிறப்பு இறப்பு அப்படின்றது சாத்தியமாகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கை இனங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பகவான் தான் நமக்கு தந்தை, பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்திருக்கோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஜட சக்தின்றது மதர் மாதிரி, சரிங்களா? பகவான் வந்து பகவான்கிட்ட நம்ம வரோம், இந்த ஜட இயற்கையில நம்ம ஒன்றி இருக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால செயல்பாடுகளை நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.4. 14.4 இப்பதான் படிச்சேன். ஓகே, 14.5. सत्त्वं रजस्तम इति गुणा प्रकृति संभवाः निबद्धन्ति महाबाहो देहे देहिनमव्ययम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. நம்ம ஜட இயற்கைன்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது எதால ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முக்குணங்களால் ஆனது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்போ அந்த ஜட இயற்கையில சம்பந்தப்படுறோமோ, அதாவது இந்த பப்பெட் ஷோ இருக்கு இல்லைங்களா, பொம்மலாட்டம், அது மாதிரி குணங்கள் நம்ம என்ன பண்ணோம்? ஆட்டி வைக்கும். குணங்கள்னால் நம்ம செயல்களை புரிவோம், அதற்கேற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில கர்மங்கள் நமக்கு வந்தடையும். அப்போ இந்த முக்குணங்கள் தான் நம்மள என்ன பண்ணுது? ஆட்டி படைக்குது அப்படின்றது நம்ம, அதனால நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லப்படுறோம். சரிங்களா? அப்போ உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.6. तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन चानघ. हरे कृष्णा. பாபமற்றவனே, சத்வகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? மற்ற குணம்ன்றது ரஜோகுணம், தமோகுணம், அதை விட உயர்ந்தது சத்வகுணம். தூய்மையானது. எதனால தூய்மையானது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல பாபம் செயலவங்க செய்ய மாட்டாங்க. முழுக்க முழுக்க நல்ல நல்ல செயல்களை அவங்க செய்வாங்க, தர்மத்தின் செயல்களை அவங்க செய்வாங்க. அதனால் இது தூய்மையானது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ மற்றவைகளோட சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறது. அவங்க அதர்மமே செய்யாம இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஏற்படாது? பாபம்ன்றதே அவங்களுக்கு ஏற்படாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். அதாவது சாஸ்திர முறைப்படி தன்னோட வாழ்க்கையில எல்லா நல்ல நல்ல செயல்களையும் செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப ஞானத்தை விருத்தி செய்யறவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகின்றனர். சரி, இவ்வளவு நல்ல நல்ல பயஸ் ஆக்டிவிட்டில செய்யறாங்க இல்லைங்களா? அப்படி இருந்தும் அவங்க ஏன் வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நல்ல நல்ல விஷயங்கள் செய்யும் போது அவங்களுக்கு மனதில் ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லைங்களா? திருப்தி ஏற்படும். நம்ம வந்து அதர்மம் செய்யல, தர்மத்தின் வழியில இருக்கோம் அப்படின்ற ஒரு இன்பம் கிடைக்குது இல்லைங்களா? அந்த இன்பத்தின் காரணமாக அவங்க என்ன பண்ணிடுறாங்க? இந்த ஜட வாழ்க்கையில அவங்க கட்டுண்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனாலதான் டிவோட்டிஸ் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பகவானோட அனுகிரகத்துல இந்த செயலை நான் செஞ்சேன் அப்படின்றத சொல்லுவாங்க. பகவானுக்கு அந்த கிரெடிட். அதுதான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா?
கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற ஒரு தாத்பரியம் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லைங்களா? தாமரை இலையில் நீர் போல அப்படின்னு. அப்ப நம்ம செய்யற செயல்களுக்கு நம்ம அதோட பிரதிபலனை எதிர்பார்க்காம பகவானுக்கு நம்ம அதை சமர்ப்பிக்கும் போது நம்ம இந்த சத்துவகுணத்தில் செய்யற செயல்கள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லாம யாரு தன்னோட தர்மத்திற்காக ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து சந்தோஷங்களை அனுபவிக்கிறாங்களோ அவங்க அந்த சந்தோஷத்தின் மூலியமா இந்த ஜட இயற்கையோட சத்துவகுணத்தோட சம்பந்தப்பட்டு பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.7 ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுப்பட்டவன் ஆகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? எல்லையற்ற ஆவல்களால் விருப்பங்களால் பிறந்தது அப்படின்னு பாக்குறோம். நமக்கு இந்த ஜட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு நிலைக்குள்ளார இருக்காது இல்லைங்களா? எதுவும் ஒண்ணு அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த அடைஞ்ச சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன தோணும்? இன்னொரு விஷயத்துல நம்மளுக்கு ஆசை ஏற்படும். அப்போ அதுக்கான பிரயத்தனங்கள், ஆவல், விருப்பம் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ எல்லையற்ற அதுதான் ரஜோகுணத்தோட மனநிலையா இருக்கும். அப்போ எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் அந்த ஒரு அதாவது தான் அடைய வேண்டிய விஷயத்துக்கு அதுக்கான பிரதிபலன் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ்க்காக அவங்க செயல்களை செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். அதாவது பலனை எதிர்பார்க்காம செயல்படாம பலனை எதிர்பார்த்து செய்யறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த பலனை எதிர்பார்த்து செய்யறதுனால அவங்க இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.8 தமஸ்த ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபி தன்னிபத்னாதி பாரத. ஹரே கிருஷ்ணா. பரதனின் மைந்தனே, தமோகுணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகின்றது. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணிப்பவையாக பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். மயக்கத்துல இருப்பாங்க. சரி எது தவறு எதுன்னு தெரியாம குழப்பத்துல ஒரு மாதிரி அறியாமையில அவங்க இருப்பாங்க. தர்மம் அதர்மம் இதெல்லாம் அவங்களுக்கு தெளிவா தெரியாது. சாஸ்திரத்துல நம்பிக்கை இருக்காது. பகவான் ஒருத்தவங்க இருக்காங்கன்றதெல்லாம் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ அவங்க ஒரு மயக்க நிலையில இருக்காங்க இல்லைங்களா? அறியாமை அப்படின்ற ஒரு மயக்க நிலையில இருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். இந்த மாதிரி அவங்களோட செயல்பாடு இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதுலயுமே ஒரு இன்ட்ரெஸ்டோட இருக்க மாட்டாங்க. எல்லாத்துலயும் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு மாதிரி அதாவது இது வேற மாதிரி ரினௌன்ஸ்டு ஒரு மாதிரி எதுலயுமே ஒரு நல்ல ஒரு ஆக்டிவா பாசிட்டிவிட்டியோட இருக்க மாட்டாங்க. ஒரு நெகட்டிவா நல்லதே நடந்தாலும் அதுல ஒரு தவறுகளை கண்டுபிடிச்சு அதுல இருந்து தன்னை கஷ்டப்படுத்திப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில இருப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.9 சத்வம் சுகே சஞ்சயதி ரஜகர்மணி பாரத ஞானமாவ்ருத்ய து தமஃ பிரமாதே சஞ்சயத்யுத. சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும் இப்ப 3 குணங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? அப்ப சத்துவகுணம் ஒருத்தவங்களை எதனால சம்பந்தப்படுது, இந்த ஜட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் செய்யற நல்ல நல்ல விஷயங்களுக்காக அவங்களுக்கு சந்தோஷமா இருப்பாங்க இல்லைங்களா? மன நிறைவோட அந்த இன்பத்திற்காக அவங்க கட்டுண்டு இருக்காங்கன்றத பார்த்தோம். ரஜோகுணம் எல்லையற்ற ஆசைகள், எல்லையற்ற இது இருக்கும் இல்லைங்களா? பலன்களை எதிர்பார்த்து அவங்களோட செயல்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த செயல்களின் பலனிற்காக அவங்க கட்டுண்டு இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்காக கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது அறியாமையினால அவங்க கட்டுப்பட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.10 ரஜஸ்தமச்சாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமಶ್ಚைவ தமசத்வம் ரஜஸ்ததா.
Hare Krishna. பரதனின் மைந்தனே, சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகிவிடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. அதாவது இந்த 3 குணங்களும் ஒரு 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 மனிதனுக்கு ஒரு குணம் தான் கிடையாது. இந்த 3 குணங்களுமே எல்லா மனிதர்கள்கிட்டயும் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஒரு நிலையிலும் அவங்கவங்களோட லைஃப்ல ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லைங்களா? அந்த நிலைப்பாடுகள் வரும்போது என்ன மாதிரி இருக்கும் அவங்களோட மனநிலைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில சமயத்துல சத்துவகுணம் வந்து ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் விட மேலோங்கி இருக்கும். ஒரு சில சமயத்துல ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் சத்துவகுணம் தமோகுணத்தை விட. ஒரு சில சமயத்துல தமோகுணம் மேலோங்கி இருக்கும் சத்துவகுணம் ரஜோகுணத்தை விட. அப்ப இந்த மாதிரி ஒரு உயர்நிலைக்கான போட்டி நிலவிக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப மனம் வந்து எப்படி இருக்கு? ஒரு போராட்டம் நிறைஞ்ச இடமா இருக்கு இல்லைங்களா? அதுதான் நம்ம பகவத்கீதையில ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்பயே நம்ம பார்த்தோம். அதாவது பகவத்கீதை பகவான் என்ன இடத்துல சொல்லியிருக்காங்க? போர்க்களத்துல பகவான் பகவத்கீதை அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப போர்க்களம்ன்றது போராட்டம் நிறைஞ்ச இடம் இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்மளோட மனதுல இந்த முக்குணங்களோட போராட்டம் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் அதனால அர்ஜுனனோட நிலைப்பாடு என்னாச்சு? இன்டெசிஷன், எது சரி தவறு அப்படின்றது தெரியாம அவங்க இருக்காங்கன்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மனநிலை தான் நமக்கும் இருக்கும். எது சரி தவறு அப்படின்றது சரியான வழிகாட்டுதல் இல்லாம நமக்கு புரிதல் இல்லாம இருப்போம் அப்படின்றது. அப்போ என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ம சிந்தனை, அதர்ம சிந்தனை இது 2த்துக்குமான போராட்டம். தர்ம சிந்தனையில சத்துவகுணம் இருக்கும், ரஜோகுணமும் தமோகுணமும் அதர்ம சிந்தனையில மேலோங்கி இருக்கும். அப்போ இது தர்ம சிந்தனைன்றது பாண்டவர்கள் சைடு, அதர்ம சிந்தனைன்றது கௌரவர்கள் சைடு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இப்படிப்பட்ட போராட்ட நிலை, அதாவது குருட்சேத்திரம் 18 நாள்ல முடிஞ்சு போச்சு. ஆனா நம்மளோட மனத்தில் இந்த போராட்டம்ன்றது வாழ்நாள் முழுக்க நமக்கு இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ இதற்கு அர்ஜுனர் என்ன பண்ணாங்க? யாருக்கிட்ட சரணம் அடைஞ்சாங்க? பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சாங்க. அதே மாதிரி நம்மளும் பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சு இன்னைக்கு நம்ம பகவத்கீதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப பகவான் சொன்ன அறிவுரையின்படி அர்ஜுனருக்கு இந்த போராட்டத்திலிருந்து, அதாவது போர்க்களத்திலிருந்து இன்டெசிஷன்ல இருக்கிற அர்ஜுனருக்கு என்ன உபதேசம் பண்ணாங்களோ அதே நம்ம மனத்தில் உள்ள போராட்டத்திலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்ற பட்சத்துல பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சு பகவத்கீதையில பகவான் என்ன உபதேசங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அதுவும் இல்லாம மனம் நமக்கு நண்பன் விரோதி அப்படின்றது நம்ம 6வது சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல அர்ஜுனன் மனதோட நிலைப்பாட்டை என்ன சொல்லியிருக்காங்க? சஞ்சல மனது, அடக்க முடியாதது, கட்டுப்படுத்த முடியாதது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட மனமும் ரஜோகுணம் தமோகுணத்தின் பக்கம் எப்படியாவது பாபம் பண்ணியாவது அதர்மம் பண்ணியாவது நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு போகும்பொழுது, கட்டுப்படுத்த முடியாமல் போகும்பொழுது பகவான் அர்ஜுனருக்கு என்ன அறிவுரை கொடுத்தாங்க? பற்றுதல் இல்லாம நம்ம டிட்டர்மினண்டா இருக்கணும் அப்படின்ற அறிவுரை கொடுத்தாங்கல்ல. மனதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு அர்ஜுனர் கேட்டப்ப பகவான் என்ன சொன்னாங்க? பற்றுதல் இல்லாம ஸ்திரமா இருக்கணும் அப்படின்றத பகவான் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணாங்க. அதே உபதேசம் தான் நமக்கும். எப்பெல்லாம் நம்ம மனம் வந்து ரஜோகுணம் தமோகுணத்தின் பக்கம் போகுதோ அப்பெல்லாம் அதுல பற்றுதல் இல்லாம அதுல நல்ல டிட்டர்மினேட்டா உறுதியோட இருந்து சத்துவகுணம் பக்கம் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட செயல்பாடுகளை நம்ம கொண்டு போகணும். இன்னும் சொல்ல போனா பக்தி மார்க்கத்துக்கு நம்மள கொண்டு போகணும். எப்பெல்லாம் வந்து ஜட ஆசைகள் நம்மள பாபம் செய்ய வைக்குதோ அப்பெல்லாம் அதை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு பகவான் கொடுத்த ஒரு அறிவுரையின்படி நம்ம என்ன பண்ணணும்? இந்த சத்துவகுணம் பக்தி சிந்தனையில நம்மள எடுத்துட்டு வரணும். அதுக்கு டிட்டர்மினண்டான பிராக்டிஸ் நித்தியமா இருக்கணும். ஒரு தடவை கஷ்டப்பட்டு சத்துவகுணம் பக்கம் போயிட்டு பக்தி சேவையில் ஈடுபட்டு அப்புறம் மறுபடியும் மிச்ச நேரம்ல ரஜோகுணம் தமோகுணத்துல இருந்ததுன்னா அது நம்மள மறுபடியும் பந்தப்படுத்திடும். அப்போ ரொம்ப உறுதியா இருக்கணும். அப்போ பகவான் கொடுத்த அறிவுரைகளின்படி நம்ம வாழ்க்கையை நம்ம கடைபிடிக்கும் போது இந்த மாதிரி மனத்தினால ஏற்படுற போராட்டத்தை நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால சரிவர பகவானோட அறிவுரையோட நம்மளால அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பக்தி மார்க்கம் அதுதான் வந்து சிறந்தது. மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்மளோட புலன்களை பகவானுக்காக நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீழ்ச்சி அடைய மாட்டோம். பக்தி யோகம் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால பக்தி யோகத்துல பகவான் மனதை எண்ணில் நிலைநிறுத்து அப்படின்றத பகவான் திரும்ப திரும்ப நமக்கு உபதேசம் கொடுத்திருந்தாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.11 सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वमित्युत
ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. உடலில் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசித்வாரங்கள், வாய், பிறப்புறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ள முடியும். ரொம்ப சந்தோஷமா, அத சந்தோஷத்தினால் நம்ம கட்டுண்டு இருக்கிறோம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ மனம் முழுக்க சந்தோஷத்தோட நம்ம இருக்கும்போது, நம்ம இப்போ ஒரு நல்ல ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், நிறைய தான தர்மங்கள் பண்ணோம் அப்படின்னா நம்ம எப்படி இருப்போம்? ரொம்ப மன திருப்தியோட சந்தோஷமா இருப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம செஞ்ச நல்ல நல்ல விஷயங்களுக்காக நம்மளுக்கு அந்த இன்பம் ஏற்படுது. அப்ப அந்த நிலைப்பாடு சத்துவகுணத்தின் நிலைப்பாடு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். யார் ஒருத்தவங்க சத்துவகுணத்தில் இருக்கிறாங்களோ அவங்களால சரியான புரிதல் அவங்களுக்கு ஏற்படும். அவங்க என்ன ஒரு விஷயம் செய்தாலும் அது வந்து சரியான, அதாவது அறியாமைன்றது அவங்க கிட்ட இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். நல்ல நல்ல ஆக்டிவிட்டீஸ்ல அவங்க ஈடுபடுறதுனால அவங்க தூய்மையானவங்களா இருக்காங்க. மகிழ்ச்சியின் அறிகுறியுடன் அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். எப்பயும் மகிழ்ச்சியோட இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதுவே சத்துவ குணத்தின் நிலை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 14.12. லோப பிரவருத்திராரம்ப கர்மணாமசமஸ்பிருகா ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தில் ஏற்றம் இருக்கும்போது, ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும்போது மனிதனோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும்போது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. இப்ப நிறைய பேர் தன்னோட வாழ்க்கையை இந்த ஒரு தாத்பரியத்தில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? பெரும் பற்று, ஏதோ ஒன்று அடையணும்ன்ற ஒரு ஆசை, லஸ்ட். அதான் எதற்காக வந்து பாபம் செய்யக்கூடாதுன்றதுதான் எல்லாரோட விருப்பமா இருக்கு. ஆனாலும் பலவந்தமா பாபத்துல ஏன் ஈடுபடுறாங்க அப்படின்றத 3வது சாப்டர்ல அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு காரணம் பற்று, ஆசை, காமம் அப்படின்றத பகவான் கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா உபதேசத்துல. அப்ப பற்று, ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு பெரும் பற்று இருக்கும். கட்டுப்படுத்த இயலாத ஆசை, அதை அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. என்ன ஆசைப்படுறாங்களோ அதை எப்படியாவது அடைஞ்சிடணும். அப்படி அது கிடைக்கலன்னா அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுரும்? ஏக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்காக மறுபடியும் கடினமா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? உழைப்பாங்க. ஈவன் அவங்களுக்கு வந்து இப்ப துரியோதனன் மனநிலை அப்படிதான். எப்படியாவது பாண்டவர்களுக்கு எதுவுமே கொடுத்துடக்கூடாது, தான் எல்லாத்தையும் நல்லபடியா அனுபவிக்கணும். அதுக்காக எவ்வளவு வேணாலும் அவங்க வந்து கடினமா வந்து அவங்க வந்து உழைச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த நிலைப்பாடு எல்லாம் என்ன யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா ரஜோகுணத்தின் நிலைப்பாடு அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.13. அப்ரகாஷோ பிரவருத்திஷ்ச பிரமாதோ மோக ஏவச்ச தமஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தன. ஹரே கிருஷ்ணா. குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு விருப்பமும் இல்லாம இருப்பாங்க. அதே சமயத்துல அதுக்காக பக்தியில் ஈடுபடுவாங்கன்னா சுத்தமா பக்தியில் ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் பகவான் மேல நம்பிக்கை இல்லை, சாஸ்திரத்து மேல நம்பிக்கை இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாசிட்டிவ் நேச்சரும் எதுவுமே இருக்காது இல்லைங்களா? அப்போ இவங்க தனக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க, பிறருக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு மனநிலையில இருப்பாங்க. அப்போ பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை எல்லாம் வந்து அவங்களோட நிலைப்பாடா இருக்கும். மாதாஜி 14.14. யதா சத்வே பிரவருத்தே து பிரலயம் யாதி தேகபிருத் ததோத்தம விதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். முனிவர்களும் பக்தர்களும் வாழும் உலகம் அப்படின்றது எங்க இருக்கு? மேல் உலகங்கள் இல்லைங்களா? சொர்க்கலோகம், மகரலோகம், தபலோகம், ஜனலோகம், அதுக்கப்புறம் வந்து சத்தியலோகம் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கிறோம்ங்களா? அவங்க செய்யற செயல்களின் மூலியமா நல்ல செயல்கள், தர்மத்தின் செயல்கள் செய்யறதுனால அவங்க முனிவர்கள் பக்தர்கள் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றனர். இறந்த பிறகு அவங்க மேலுலகத்துக்கு அவங்க போறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.15. ரஜசி பிரலயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவெடுக்கின்றான். மறுபடியும் இந்த பூலோகத்திலே பிறப்பாங்க. ஏன்னா இங்கதான் வந்து பலநோக்கு செயல்களை எதிர்பார்த்து செய்யற விஷயங்கள் உண்டு இல்லைங்களா? பூலோகத்திலே வந்து பிறப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தமோகுணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். அதே தமோகுணத்தில்
அவங்க வந்து மரணம் ஏற்படும் பொழுது அவங்க எந்த இடத்துக்கு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிருக பிறவி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சத்துவகுணத்தில் உள்ளவங்க உயர் லோகம் போறாங்க, ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த பூலோகத்திலயும் மறுபடியும் பிறந்து அவங்களோட வாழ்க்கை அவங்க அவங்களோட ஆசைகள் நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா, அதற்கு ஏத்த உடம்பு கிடைச்சு அவங்க மறுபடியும் அதை அனுபவிப்பாங்க. ஆனா தமோ குணத்தில் உள்ளவங்க கீழ்பிறவிகள்ல அவங்க பிறவி எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 14.16 कर्मणः सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानं तमसः फलम्. हरे कृष्ण. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். அவங்க கிட்ட பாபம் இருக்காது, அவங்க மேலும் பாபமும் பண்ண மாட்டாங்க. அந்த நல்ல நல்ல செயல்கள் செய்யறதுனால அவங்க கிட்ட உள்ள பாபங்களும் அவங்கள விட்டு போயிடும் இல்லைங்களா, அப்ப தூய்மை ஆகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அதே வந்து ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்தில், ஏன்னா ஆசைகள் அதுல நஷ்டம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன இருக்கும், துக்கம், ஏமாற்றம், ஏக்கம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எண்ணற்ற ஆசைகள், ஒரே ஒரு ஆசைப்பட்டு அதை மட்டும் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓகே. ஆனா அவங்க நிறைய கணக்கில் இல்லாத ஆசைகள் அவங்க ஆசைகள் அடையணும் நினைக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தடவையும் ஏக்கம், அதுக்கப்புறம் வந்து துக்கம், அதுக்கப்புறம் இன்னும் அதுக்கான நிறைய பிரயத்தனம், இதெல்லாம் அவங்களோட வாழ்க்கையில கலந்திருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் வெளிவருகின்றன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். முழுக்க முழுக்க அறியாமையில அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.17 सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च. हरे कृष्णा. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது. பகவான் அப்படின்றது தெரிஞ்சுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா பயஸ் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடும் போது அவங்களுக்கு உண்மை ஞானம் வந்து விருத்தி ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு பேராசை விருத்தி ஆகிறது. ஏன்னா நிறைய ஆசைகள், அதனால அவங்களுக்கு இன்னும் அதிகமா பேராசைகள் அவங்களுக்கு இருக்கும். தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகின்றன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.18 ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ता अधो गच्छन्ति तामसाः. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா, இது வந்து இறந்த பிறகு அவங்களுக்கு ஏற்படுற நிலைப்பாடுகள். பாபங்கள் செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா, தமோ குணத்துல உள்ளவங்க அதர்மம் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அறியாமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கனால அப்ப அவங்க நரகத்துல போய் அவங்களோட பாபங்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்ச பிறகு மறுபடியும் அவங்க என்ன பிறவி எடுப்பாங்கன்றதுதான் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்துல பார்த்தோம். மறுபடியும் அவங்க இந்த பூலோகத்துல பிறவி எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த நரகத்துல அவங்க செஞ்ச பாபங்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்ச பிறகு பிறவின்றது கிடைக்கும் இல்லைங்களா, அது வந்து தாழ்ந்த பிறவியா கிடைக்கும். மிருகங்கள்ல இருந்து அவங்க மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பிறவிகளை எடுத்து அப்புறம் அவங்க வந்து மறுபடியும் மனித பிறவி அவங்க அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ், இந்த இடம், இதுதான் வந்து நம்ம ஏர்ன் பண்றது. கர்மங்களை நம்ம இந்த இடத்துலதான் நம்ம சேகரிப்போம். அதுல சத்துவகுணத்துல உள்ளவங்களாம் இந்த மேல உள்ள லோகங்கள், பூவர்லோகம், சொர்க்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம் வரைக்கும் அவங்களால போக முடியும் அவங்களோட ஆக்டிவிட்டிஸை பொறுத்து. சரிங்களா, அத இது ராஜசூரிய யாகம், அதுக்கப்புறம் வந்து அஸ்வமேத யாகம், இதெல்லாம் செய்வாங்க இல்லைங்களா. பிரம்மாவா வந்து பிறவி எடுக்கணும் அப்படின்னா வர்ணாசிரம தர்மத்தை 100 ஆண்டுகள் எந்த பிழையும் இல்லாம அவங்க வந்து கடைபிடிச்சாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நிறைய தபஸ் பண்ணாங்க அப்படின்னா பிரம்மாவை வந்து அவங்களுக்கு கிடைக்கும், பதவி கிடைக்கும். இந்திரனுக்கு நம்ம அஸ்வமேத யாகம் அப்படின்றது நம்ம நிறைய தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா. அது மாதிரி ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு இது வேதத்தில் குறிப்பிட்ட முறைகள் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவாங்க, சத்துவகுணத்துல உள்ளவங்க அந்த செயல்கள்ல அந்த நிலைகளை அவங்க அடைவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதே தமோ குணத்துல உள்ளவங்க கீழே உள்ள அத்தல வித்தல சுத்தல தலாத்தல மகாத்தல ரசாத்தல பாத்தால, இந்த 7 லோகங்கள், இதுல அவங்க போய் அவங்க வந்து தண்டனை, முக்கியமா நரகலோகம், பாதாள லோகம், நரகலோகத்துல போய் அவங்க தண்டனைகளை அனுபவிச்சுட்டு
மறுபடியும் இங்க பூலோகத்துக்கு வருவாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க மறுபடியும் இங்கே பிறவி எடுத்து இங்கே மறுபடியும் ஆசைகள், ஏக்கங்கள், துக்கங்கள், பிரயத்தனங்களோட அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்கன்றத பார்க்கிறோம். ஆனா இங்க போனாங்க இல்லைங்களா தமோகுணத்துல, அவங்க திரும்பியும் மிருக இனத்துல பிறவி எடுத்து மறுபடியும் அவங்க மனித இனத்துக்கு அவங்க வருவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்க இருந்து நம்ம வெளியில போகணும் அப்படின்னா பகவானை அடையணும். இந்த போராட்டமே வேண்டாம். ஏன்னா நம்ம பார்த்ததும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேலுலகத்துல இருந்து கீழ் உலகம் வரைக்கும் என்ன இருக்கு, கலவரம் நிறைஞ்ச இடம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. சொர்க்கத்துல அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எப்பயுமே என்ன நடக்கும், சண்டை நடக்கும், பதவிக்கான பயம் இருக்கும். அதே மாதிரி பாதாள லோகம், நரகலோகம் எல்லாம் கேட்க வேண்டாம், அதுவும் கலவரம் நிறைந்த இடம். இந்த பூலோகமும் கலவரம் நிறைந்த இடம். அப்ப இவ்வளவு கஷ்டங்களையும் நம்ம தாங்கிக்கிட்டு இங்க இருக்கிறோம். ஆனால் இதுல இருந்து நம்ம வெளியில வரணும், நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியும் அடையணும் அப்படின்னா நம்ம பகவானோட ஹரிநாமம் அதை நம்ம நித்தியபடி உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். கலிகாலத்தோட தர்மம் பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். மனதையும் புலன்களையும் பகவான் மேல நிலைநிறுத்தி பக்தி சேவையில நம்மளை ஈடுபடுத்தி நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஹரிநாமத்தை உச்சரிக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.19 நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திரஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ்ச பரம் வேத்தி மத் பாவம் சோதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இந்த 3 குணத்திலிருந்து வர செயல்கள் தான். இதுக்கு மேல அதாவது பக்தி அது சுத்த சத்துவ குணம், அது மிக உயர்ந்தது, சரிங்களா. ஆனால் பெரும்பாலும் இந்த ஜட உலகத்துல நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது இந்த குணங்கள்ல இருந்து வர ஒரு செயலாதான் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். அதாவது பகவான் இந்த முக்குணங்களோட உயர்ந்தவங்க, சுத்த சத்துவ குணத்தோட நம்ம பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம பகவானை அடைய முடியும், பகவானோட லோகத்தை அடைய முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.20 குணாநேதான தீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கை விமுக்தோ மிருதமஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது, உடலை உடையவர்கள் நம்ம குணங்களோட அதாவது புலன்களோட மனத்தோட நம்ம இருக்கோம் இல்லைங்களா. அப்போ இந்த முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்பட்டே ஆகும் படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லைங்களா. அப்ப இதுல இருந்து உயர்வு பெறணும் அப்படின்ற பட்சத்துல இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றில் இருந்தும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் இந்த 4 கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அவற்றிலிருந்து நம்மளால விடுதலை அடைய முடியும். அப்புறம் ஆன்மீகத்துல நம்மள ஈடுபடுத்திக்கும் பொழுது நம்ம அமிர்தத்துக்கு ஒத்த இன்பத்தை நம்மளால அனுபவிக்க முடியும். எவ்வளவு கஷ்டங்கள் இந்த ஜட உலகத்துல நம்ம கிடைச்சாலும் அதை நம்மளால என்ன பண்ண முடியும், ஸ்திரமா அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் பக்தி வாழ்க்கையில ஈடுபடும் பொழுது. பிரகலாத் மகாராஜ் தான் அதுக்கு நம்ம மிக சிறந்த உதாரணமா நம்ம பார்ப்போம். எவ்வளவு துன்பங்கள் அவங்க தந்தை கொடுத்தாலும் எதற்கும் அசையாம முழு நம்பிக்கையோட பகவானை அவங்க பக்தியோட வணங்கினதுனால என்னாச்சு, அவங்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாமே அதெல்லாமே போச்சு இல்லைங்களா. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளோட கவனம் முழுக்க பக்தியில இருக்கும் பட்சத்துல மிச்சம் உள்ள கஷ்டங்கள், இந்த ஜட வாழ்க்கையினால வர கஷ்டங்கள் எல்லாமே நம்மள பாதிக்காது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அர்ஜுனரும் அப்படித்தான். அதாவது பாண்டவர்கள் போர் புரியும் பொழுது அவங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்திருக்கும் இல்லைங்களா. அது எல்லாத்தையும் பகவான் ஒரு நிலையிலும் என்ன பண்ணாங்க, அவங்கள பாதுகாத்தாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜெயத்ரதனோட வதமா இருக்கட்டும், அப்ப சூரியன் என்ன பண்றாங்க, சுதர்சனத்தால மறைக்கிறாங்க இல்லைங்களா.
அப்புறம் சூதாட்டம் இது சகுனி, அதாவது வந்து துரியோதனன் வந்து தன்னோட உடம்பை வந்து வஜ்ரமாக்கும் பொழுதும் என்ன பண்றாங்க அவங்க அவங்க வந்து அவன் துரியோதனோட மனநிலையும் அவங்க வந்து கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி விடுறாங்க இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாண்டவர்களுக்கு வந்து பகவான் வந்து உதவி பண்ணாங்க. அதாவது போர்ல நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியும் பீஷ்மர் முன்னாடி அவங்க என்ன பண்றாங்க, ஆயுதத்தை அவங்க எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பக்தர்களுக்காக பகவான் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா என்ன வேணாலும் செய்வாங்க. அதுதான் பகவானோட இயல்பு. அதே மாதிரி பக்தர்களும் பகவானுக்காக முழு அன்பையும் நம்பிக்கையும் கொடுத்து என்ன வேணாலும் அவங்களும் வந்து செய்வாங்க. பக்தி தொண்டில் ஸ்திரமா இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அப்படிப்பட்ட பகவானை வழிபடுறது அவங்களுக்கு என்ன தேவை? அன்கண்டிஷனல் லவ், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோட நம்ம பக்தியை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அப்போ அது எப்படிப்பட்டது? இன்பத்தை நம்ம அனுபவிப்போம். ஒருத்தவங்க கிட்ட நம்ம அன்பின் பரிமாற்றம் எடுக்கும் பொழுது அதுல ஏதாவது கஷ்டங்கள் இருக்குமா? இருக்காது இல்லைங்களா. அப்ப ஆன்மீக வாழ்க்கை, பக்தி தொண்டுன்றது இன்பத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 14.21 உவாச்ச கைலிங்க ஸ்திரீன் குணானி தான் அதீதோ பவதி பிரபோ கிமாச்சார கதம் சைதான் ஸ்திரீன் குணான் அதிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அர்ஜுனன் வினவினார், எனது அன்பு இறைவனே, இந்த குணங்களில் நின்று உயர்ந்தவன், இந்த 3 குணங்களில் இருந்து உயர்ந்தவங்கன்றது சுத்த சத்துவ குணத்தில் உள்ளவங்க, சரிங்களா? எந்த அறிகுறிகளினால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் இருந்து உயர்கின்றான்? இது எல்லாமே நமக்காக அர்ஜுனர் கேட்ட கேள்வி. இது கிட்டத்தட்ட ஸ்திதமுனி அவங்களுக்கான அடையாளங்கள் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த அந்த நிலைப்பாட்டுல இருக்கும். இதுல கேட்ட கேள்விகள் எல்லாமே அர்ஜுனன் நமக்காக கேட்டது. இந்த குணங்களில் இருந்து 3 குணங்களில் இருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அப்ப நம்மளும் வந்து பகவானோட உபதேசத்தை கேட்கும்போது அந்த அறிகுறிகள் நம்ம கிட்டயும் வெளிப்படணும். அவனது நடத்தை என்ன? அவங்க என்ன மாதிரி அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் இருந்து உயர்கின்றான்? இந்த 3 குணங்கள்ல இருந்து அவங்க எப்படி உயர்நிலை அடைகிறாங்க, சுத்த சத்துவ குணத்தை அவங்க எப்படி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். மாதாஜி 14.22, 23, 24, 25. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவ யோவதிஷ்டதி நேங்க்தே சமதுக்க சுக்க ஸ்வஸ்தஸ் समलोष्टाश्म कांचनः तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निन्दात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கூறினார். அர்ஜுனர் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் என்ன உபதேசம் கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், இவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். பிரகாசம் எப்ப ஏற்படும்? சத்துவகுணத்துல. பற்று எப்ப ஏற்படும்? ரஜோகுணத்தில். மயக்கம் எப்போ இருக்கும்? அறியாமை, தமோ குணத்தில். இவை தோன்றி இருக்கும் பொழுது, இதெல்லாம் நம்மளோட மனதுல இயல்பா வர விஷயங்கள் இல்லைங்களா. அதுக்காக கண்ட்ரோல் பண்ணணும் கிடையாது. அது பாட்டுக்கும் வரும்போது அதோட நம்ம என்ன பண்ணக்கூடாது? பந்தப்படக்கூடாது. இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்து இருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். நம்ம எந்த ஒரு எண்ணங்கள் வந்தாலும் அதுல பாத்தீங்கன்னா குணங்கள் தான் செயல்படுது. சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம் தான் செயல்படுது. ஆத்மா அதுல சம்பந்தப்படல அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். இதுவும் அந்த டியூயாலிட்டிஸ், நன்மைகள் தீமைகள் எல்லாமே இந்த உடம்பின் சம்பந்தப்பட்டது, மனத்தின் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். நம்மள மட்டும் இல்ல, இதே மாதிரி நம்மளுக்கு எதிர் பக்கம் உள்ளவங்க அவங்க ஒருவேளை பகவத்கீதை எல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிற பட்சத்துல அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா,
ரஜோகுணமும் தமோகுணமும் மேலோங்கி இருக்கும் இல்லைங்களா? இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறதுனால ஓரளவுக்கு நமக்கு ஒரு சில விஷயங்கள் சிறிதளவு புரிதல் ஏற்படுது. அதே வந்து பகவத்கீதை எல்லாம் தெரியாம இருக்கும்போது அவங்களுக்கு அந்த குணங்களின் தாத்பரியங்கள்லாம் புரியாது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உள்ளவங்களோட நம்ம டீல் பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு இன்ப துன்பங்கள் நிறையவே நம்மளுக்கு வந்து தாக்கங்கள் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நிலைப்பாடு நமக்கு வரும்பொழுது சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப படிக்கும்போது இந்த நிலைப்பாடு எவ்வாறு நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படின்றதையும் நம்ம வந்து கடைபிடிக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? இயற்கை குணங்களிலிருந்து நம்மள உயர்த்திக்க முடியும். ஸ்ட்ரெயிட்டா பண்ணணும் அப்படின்னா பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜட உலகத்தில் உள்ள சம்பந்தங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையோட ஆதாரத்தை நம்ம வந்து பாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு நம்ம மிச்ச நேரம் எல்லாம் பக்தியில ஈடுபடும் போது நம்மளால பாதுகாப்பா இருக்க முடியும் பகவானோட அனுகிரகத்துல அப்படின்றதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 14.26 மாம் ச யோ வியாபிசாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்தைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் பக்தி தொண்டு அதுதான் நம்மள பாதுகாக்கிற விஷயம். பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் நம்மளோட பாதுகாப்பு, நம்மளோட ரட்சை அது. சரிங்களா? அப்போ பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் எந்த நிலையிலும் நம்மளுக்கு என்ன ஏற்படாது இழிவு. ஏன்னா பக்தி சேவையில சின்ன விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் அது நம்மள பயத்திலிருந்து நம்மள பாதுகாக்கும், நம்மள அது இந்த பந்தத்திலிருந்து வெளியில கொண்டு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் யாரு? பக்தி செய்யறவங்க. ஜட இயற்கையின் முக்குணங்களை உடனடியாக கடந்து இந்த ஜட இயற்கையின் குணங்களை வந்து அவங்க கடந்துடுறாங்க, பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப என்ன இதுக்கான வழி? இந்த ஜட இயற்கையில இருந்து நம்மள பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடணும். இதுதான் சொல்யூஷன் நம்ம பார்க்கிறோம். 14.26 ஸ்லோகம் தான் நமக்கு அதற்கான வழிமுறைகள். அதாவது இந்த குணங்களை நம்ம கடந்து பிரம்ம நிலைக்கு வரணும், பகவானை அடையணும்னா பக்தி தொண்டில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதனால என்னைக்குமே நமக்கு இழிவு அப்படின்றது வரவே வராது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மணோ 27 பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய ச. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோऽध्यायः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 14.27 ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. அதாவது இறுதி சுகம் அப்படின்றது பகவானை நம்ம அடையிறது, பக்தி சேவையில பகவான்கிட்ட நம்ம ஈடுபடுத்திக்கிறது. அப்போ ஆதார நிலை அதுதான் நமக்கு ஆத்மாவுக்கான ஆதார நிலையும் அதுதான். மரணமற்றது, நித்தியமானது, அழிவற்றது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அது எல்லாத்துக்கும் அடிப்படை யாரு? பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.